வணக்கம், நான் என் வினோத்குமார், தமிழகம் சுற்றும் வாலிபன். இப்போ எங்கே இருக்கோம்னா ஈரோட்டில் இந்த மாதிரி A1 கோல்டு கவரிங் சொல்லிட்டு பிராண்ட் பண்ணி கவரிங் ஐட்டம்ஸ்லாம் ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தம்பி தான் ஓனருங்க, சுரேஷ், அவன் நண்பர் தான், தம்பி மாதிரி. அவர் சில ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லுவார். சொல்லுங்க, என்ன ஐட்டம் இருக்குது தம்பி? எல்லாமே கவரிங்ல A to Z எல்லா ஐட்டமும் இருக்குங்க. சரிங்க தம்பி. தோடுலேருந்து வளையலேருந்து செயின்லேருந்து சரிங்க தம்பி, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஓகே, 6 மாதம் கேரண்டிங்க. 6 மாதம்னா 6 மாதம் பக்காவாக நிற்கும். சரிங்க தம்பி. இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்களே ஓன் கலர் வச்சுருக்காங்க. A1 கோல்டு கவரிங் மொத்த வியாபாரம். இதான் பொங்காலம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. ஐட்டம்ஸ் ஃபுல்லாக சரக்கு வச்சுருக்கோம். ஹோல்சேல் மட்டும்தான், மொத்த வியாபாரங்க. எல்லாம் கோல்டு கவரிங், செயின்ஸுங்க, கம்மல், வளையல், டிவிஷனாக வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக செயின்ஸ் இந்த பக்கம் செக்ஷன் வந்து வளையலுங்க, ஆரம், நெக்லஸ், அப்புறம் அந்த இதுங்க செட்டு, வாடகை போகிற செட்டு, அது விற்பனைக்கு வச்சுருக்காங்க. ஈரோடு பொங்காலம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் கடை பேர் A1 கோல்டு கவரிங். நம்மளுடைய தமிழகம் சுற்றும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.